வயிற்றுப்போக்க அருமருந்து. ஏலக்காய் 4, பட்டை, சுக்கு, கிராம்பு, மிளகு, கொத்தமல்லி, ஒரு சொம்பு தண்ணி, 2 வெத்தலையை கொதிக்க வச்சு வச்சாங்க. எல்லா பொருளையும் 1 2 இடித்து இது மாதிரி வச்சுக்கணும். மல்லி இது மாதிரி 10 நிமிஷம் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு தண்ணி கொஞ்சம் வற்றினதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை ஒரு சொம்புக்கு 6 ஸ்பூன் போட்டு குடித்தோன்னா உடனே 5 நிமிஷத்தில் அவங்களுடைய கடும் இருமல் நின்றும். சளிக்கு ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். 3 வயசுக்கு மேலே போட்ட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இருமலுக்கு தேவையான மருந்து ரெடி. இதை எடுத்து வடிகட்டி குடிக்க வேண்டியதான். நைட்டு குடிச்சிட்டு காலையிலையும் வெறும் வயிற்றில் குடிக்கணும். ரொம்ப நல்லது.